குளிர், வறட்டு, பனி இது மாதிரியான வின்டர் சீசன்ல வரக்கூடிய காஃப் ஏன் டக்குன்னு சரியாக மாட்டேங்குது? ஈவன் 1 மாசம் வரைக்கும் கூட நீடிக்குது. ஒரு 5 ரீசன்ஸ் இருக்கு. என்னன்னு பார்க்கலாமா? முதல்ல இந்த வறட்டு பனியானது என்ன பண்ணும் அப்டின்னா, நம்மளுடைய மூச்சு குழாய சுருங்க வைக்கும். ப்ராங்கோ கன்ஸ்ட்ரக்ஷன். இதனால ஏர் வந்து உள்ள ஒரு ரெசிஸ்டன்ஸ்க்கு எதிர்ப்ப சமாளிச்சு உள்ள பாஸ் பண்ண வேண்டியிருக்கு. இது வந்து காஃப ட்ரிகர் பண்ணும். செகண்ட் ரீசன் என்னன்னு பார்த்தோம் அப்டின்னா, இது வந்து சளி படலத்த வந்து திக்காவும், ஸ்டிக்கியாவும் ஆக்குறதுனால, சளிய ஈஸியா வெளில தள்ள முடியாது. 3வது ரீசன், நம்ம ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட்ல குட்டி குட்டியா, சின்ன சின்னதா முடி சீலியா மாதிரி, சீலியான்னு பேரு அது. அது என்ன பண்ணும் அப்டின்னா, ஃபாரின் பார்ட்டிகிள்ஸ வெளில தள்ள வேண்டியது தான் அதோடைய வேல. பட் வின்டர் சீசன்ல அது ரொம்ப ஸ்லோவா அசையும். அந்த ஸ்லோவான அசைவு என்ன பண்ணும்னா, மியூக்கஸும், ஜெர்ம்ஸும் அதிக நேரமா நம்மளோட ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட்ல தங்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். இதனால இன்ஃபெக்ஷன் டக்குன்னு கண்ட்ரோல் ஆகவே ஆகாது. இது மட்டும் கிடையாது. நம்ம வெளியில எங்கேயுமே போகாம வின்டர் சீசன்ல வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால, அந்த ஏர்ல லோ ஹியூமிடிட்டி இருக்கும். நம்ம ரிப்பீட்டடா அ மஸ்கிட்டோ ரிப்பெல்லன்ட்ஸ் இல்ல இன்சென்ஸ் ஸ்டிக்ஸ் இல்லன்னா ரொம்ப ஹை கோல்ட் டெம்பரேச்சர்ல இருக்கிறவங்க யூஸ் பண்ணக்கூடிய ஹீட்டர்ஸ் இது எல்லாமே வந்து ரிப்பீட்டடா இன்ஃபெக்ஷன கண்ட்ரோல் பண்ண விடாம, அப்படியே தொடர்ந்து இருமல தொடர்ந்து இருக்க வச்சுட்டே இருக்கும். அண்ட் லாஸ்ட் அண்ட் ஒன் ஆஃப் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ரீசன் இஸ் குறைவா கிடைக்கக்கூடிய சன்லைட். அதனால ஒரு லோ விட்டமின் டி நமக்கு கிடைக்கும். அதனால நமக்கு இம்யூனிட்டி ரொம்ப கம்மியாகி, காஃப சீக்கிரமே சரி பண்ண விட முடியாம, தொடர்ந்து நம்ம மாசக்கணக்கா இந்த வின்டர் சீசன்ல கண்ட்ரோல் இல்லாம இருமிக்கிட்டே இருக்கிற சூழ்நிலை இருக்கும். ஸோ காரணத்த நம்ம தெரிஞ்சுட்டோம். எத முடியுமோ அத பிரிவென்ட் பண்ணணும். இல்ல தொடர்ந்து இருந்துட்டே இருக்கு அப்டின்னா, இந்த மாதிரி சீசனல் அலர்ஜீஸ் அண்ட் ப்ரொலாங்க்ட் வின்டர் காஃப்ஸ் ட்ரை கோல்ட் ஏர் எக்ஸ்போஷர்னால அதாவது வறட்டு பனினால வரக்கூடிய இருமல் இதுக்கெல்லாம் வந்து சிறந்த ஆப்ஷன் வந்து ஹோமியோபதி.